ஹாய் ஹலோ வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போயிங் நிறுவனம் எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க. போயிங் விமானம் சொல்லிட்டு, போயிங் ஃப்ளைட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நிறுவனத்தில் உங்களுக்கு புதுசாக ஒரு ஜாப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன ஜாப், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு நம்ம டீலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கேட்குற ரெகுலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஜாப் வீடியோஸை நீங்கள் சிரமம் பார்க்க முடியும், குயிக்காக அப்ளை பண்ணிக்க முடியும். வாங்க நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கம்பெனி நேம் போயிங் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிறுவனம் தான். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கான ஒரு போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் பெங்களூர் தான் இருக்க போகுது. ஸோ இந்த கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காம்பன்சேஷன் அண்ட் இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க. கெரியர் க்ரோத்தில் இருக்கும். ஃபினான்ஷியல் அண்ட் வெல்பீயிங் பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஹெல்த், உங்களுக்கு மெடிக்கல் ஃபுல்லாகவே உங்களுக்கு இவங்களே பார்த்துப்பாங்க. நல்ல ஒரு கம்யூனிட்டி இருக்கும் உங்க கூட. ஸோ ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் இன்னோவேட் அண்ட் கொலாபரேட் வித் த வேர்ல்டு பெட்டர் பிளேஸ் சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட பொசிஷன், எக்ஸாக்ட் பொசிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிமேட் யூசர் ஸ்டோரிஸ் ஃபியூச்சர்ஸ் ஸ்டோரி பாயிண்ட் எஸ்டிமேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெக்கவர் லெவல் அக்யூரசி ஆஃப் ஸ்ப்ரிங் பிளான்ட், பேக்லாக் ரெஃபைன்மெண்ட், டிஓஆர் சொல்லுவாங்க, டெஃபினேஷன் ஆஃப் ரெடி, ஒர்க் ப்ராடக்ட், டெவலப் த ஒர்க்கிங் சாஃப்ட்வேர் டுவர்ட்ஸ் கமிட்டட் டீம், டிசைன் த லெவல் ஆஃப் த சிஸ்டம் அண்ட் சப்போர்ட் டெஸ்டபிலிட்டி அண்ட் டெஸ்ட் ஆட்டோமேஷன் சொல்லிட்டு ஃபுல்லாக சாஃப்ட்வேர்க்கான ஒரு இது ஃபுல்லாகவே இதுதான். இது பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன கேட்குறாங்கன்னா, 0 to 4 years ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க இந்த ஜாப்க்கு. பேச்சுலர் டிகிரி இன் ஏரோஸ்பேஸ் எலக்ட்ரானிக்ஸ் ஆர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருந்தாலும் நீங்கள் போதும். ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ், டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ், ஊப்ஸ் கான்செப்ட்ஸ் அண்ட் கோர் ஜாவா ஆர் எக்ஸெட்ரா. ஸோ உங்களுக்கு வேறு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லாஜிக்கல் ஸ்டெப்ஸ் தரணும். ப்ரோக்ராமேட்டிக் லாஜிக்கல் ஸ்டெப்ஸ் உங்களுக்கு .NET, ஜாவா ஃபுல் ஸ்டாக், பைத்தான், எம்பெடட், C++ தெரிஞ்சிருந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு முன்னுரிமை உங்களுக்கு கொடுப்பாங்க. வேறு என்ன ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாலேஜ் ஆஃப் என்டையர் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் லைஃப் சைக்கிள், ஹையர் லேர்னிங் எஜிலிட்டி, டீம் பிளேயராக நீங்கள் இருந்தோம், டீம் லீட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு எபிலிட்டி இருக்கணும், குட் ரிட்டன் அண்ட் வெர்பல் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், கேண்டிடேட் மஸ்ட் பி செல்ஃப் ஸ்டார்டடாக இருக்கணும், பாசிட்டிவ் ஆட்டிடியூட், ஹை எத்திக்ஸ் அண்ட் ட்ராக் ரெக்கார்ட், ஒர்க்கிங் சக்ஸஸ். ஸோ அண்டர் ப்ரெஷரில் நீங்கள் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணணும். எஜுகேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, டைப்பிக்கலி 0 to 4 years கேட்குறாங்க. ரிலவெண்ட் மிலிட்ரி எக்ஸ்பீரியன்ஸ், அட்வான்ஸ் டிகிரி, பேச்சுலர், மாஸ்டர் டிகிரி இருந்தாலே போதும். பட் நாட் ரெக்கார்டு, மினிமம் இது இருந்தாலே போதும். ரீலொகேஷன், நீங்கள் இந்தியாவில் எந்த லொக்கேஷன் வேணால் நீங்கள் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றப்பில். ஸோ இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டர் தான். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒர்க் பண்ணணும், யாரும் டிபெண்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதான் இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன், மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்தால் காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.